வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா மஹேந்திரா 575DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டர் கூட ஒரு ஃபுல் செட்டு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மேனுஃபேக்சரிங் 12 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா மஹேந்திரா 575DI சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் டச்சப் எங்கேயுமே கிடையாது. வண்டியோட 4 டயருமே புது டயர், கம்பெனி டயர், ஒரிஜினல் டயர் தாங்க போட்டிருக்காங்க. 4மே புது டயர் தாங்க. வண்டி கூட பார்த்திங்கன்னா 5 குத்து 9 குத்து கலப்பைங்க. 9 குத்து கலப்பை பார்த்துக்குங்க. அடுத்தது 5 குத்து கலப்பை ஹெவி கலப்பைங்க, புது கலப்பை. அடுத்து பார்த்திங்கன்னா வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்திங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டி எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்க. வண்டி ஆயில் பிரேக், மெக்கானிக்கல் ஸ்டேரிங். பெட்டி பார்த்திங்கன்னா புதிய கட்டு ட்ரெய்லருங்க, குட்டாக்சில் டெய்லருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 36 கத்தி ஏஸ் ரொட்டவேட்ருங்க. எல்லாமே 2018 மாடலுங்க ரொட்டவேட்ரு. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டு, டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டி எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளுங்க. வண்டி இவ்வளோ ஒரிஜினாலிட்டியான வண்டி கிடைக்காதுங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 2800 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடிருக்கு. ஷோரூம் பீஸ் வண்டிங்க. வண்டியில் வந்து பெயிண்ட் டச்சப்பு, சேர் ஓட்டினது எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து உழவு ட்ரெய்லர் மட்டும் தான் ஓட்டி பயன்படுத்தியிருக்காங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த ஃபுல் செட்டையும் வாங்கி பயன்படுத்திங்க. இது பார்த்திங்கன்னா 9 கொத்து கலப்பைங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது 5 கொத்துங்க. இது எல்லாமே தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை வண்டி மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் தாங்க இது எல்லாமே இருக்குது. ரொட்டவேட்ரு வந்து ஏஸ் ரொட்டவேட்ரு. ட்ரெய்லர் வேணுனாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. புது ட்ரெய்லரு, கட்டு ட்ரெய்லருங்க. வண்டி வேணுனாலும் வாங்கிக்கலாம். நல்ல தெளிவான வண்டிங்க, ஷோரூம் பீஸ் வண்டி. இது எல்லாமே ஃபுல் செட்டாக கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்திங்கன்னா 6,95,000 கேட்குறாருங்க. ஃபுல் செட்டு வண்டி, கலப்பை, ரொட்டேட்ரு எல்லாமே ஃபுல் செட் 6,95,000 கேட்குறாரு. நேரில் போய் பேசும்போது விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாரு. தேவை இருக்கிற நண்பர்கள் நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. இந்த வண்டி ஓனரோட காண்டாக்ட் நம்பர் நான் வீடியோவிலே டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நீங்கள் ஃபுல் செட்டாக எடுக்கும்போது 9 குத்து கலப்பை புஷ் டைப் புது கலப்பை கூட கொடுத்துருவாருங்க. தேவை இருக்கவங்க நேரில் போங்க. நேரில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இவரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன் பார்த்துக்குங்க. காண்டாக்ட் நம்பர் பார்த்துங்க 98 428 72 917ங்க காண்டாக்ட் நம்பரு. தேவை இருக்கிற நண்பர்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க. கால் பண்ணி கேட்குறதோட நேரில் போனீங்கன்னா விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. 6,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனீங்கன்னா ரொம்ப விலை கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணி கொடுப்பாரு. ஃபோனில் பேசுகிறதோட தேவை இருக்கவங்க நேரில் போயிட்டு பொருளை பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கங்க. இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. எதாவது கலப்பை, ரொட்டவேட்ரு எது வேணுமோ தனியாகவும் வாங்கிக்கலாம். ஃபுல் செட்டாகவும் கொடுத்துருவாருங்க. இவர்கிட்ட போனீங்கன்னா நிறையா வண்டி இருக்குங்க. மற்ற வண்டிகளும் இருக்கும். சுராஜ், மஹேந்திரா, நியூ ஹாலண்டு எல்லா வண்டியுமே வச்சுருப்பார். உங்களுக்கு அந்த வண்டி ஏதாவது பிடிச்சிருந்தாலும் அதையும் கூட வாங்கிக்கலாங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திங்க. கால் பண்ணும்போது காலையில் ஒரு 8 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 6 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்கள். அன்டைமில் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் நண்பர்களே. நிறைய கால்ஸ் வரும் அவருக்கு. வண்டிக்கு நிறைய நண்பர்கள் கேட்பீங்க. தேவை இருக்கிறவங்க கேட்டுட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு உட்காந்து விலையை பேசுனீங்கன்னா விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாரு. தேவை இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.